இது வந்து ஒரு விழிப்புணர்வு செய்தி. இது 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 வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வட்டிக்கு லோன் வாங்குறாங்க, ஃபைனான்ஸ் வாங்குறாங்க. அப்படி யாரும் இனிமேல் வாங்காதீங்க. ஏன்னா அதில் நானே இப்போ வந்து வாங்கி அதை அனுபவிச்சுட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் பேரை வந்து காட்ட விரும்பலை. இந்த ஒரு ஃபைனான்ஸில் தான் நான் கடன் வாங்கியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா, இதோட டோட்டல் அமௌண்ட் எனக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. 47,014 ரூபா தான் எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வரும். அதாவது நாங்கள் 50,000த்துக்கு நாங்கள் வாங்கியிருந்தோம். 47,014 ரூபா தான் உங்கள் அக்கௌண்ட்டில் வரும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ஃபீஸ்னு சொல்லிட்டு 750, ஜிஎஸ்டி 136, இன்சூரன்ஸ் 2100 அப்படின்னு போட்டு 2,986 ரூபா அவங்க இதில் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு இவ்வளோ தான் அக்கௌண்ட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 24 மாதம் உங்களுக்கு வட்டி எடுத்துப்பாங்க. 24 மாதம் நீங்கள் தவணை கட்ட வேண்டியது வரும். 23 மாதம் தவணை கட்ட வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கின 53,000த்துக்கு இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா அவங்க 64,315 ரூபா அந்த 23 மாதத்துக்கும் வருது. இது வந்து ரொம்ப எங்களுக்கு ஃபஸ்ட்டு அது வாங்கும்போது எங்களுக்கு தெரியல. நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கஷ்டத்துக்கு நாம் கடனை வாங்கிடுறோம். அதுக்கப்புறம் நம்ம அதை கட்டும்போது தான் நம்ம அதை வந்து ரியலைஸ் பண்ணுறோம். இது எவ்வளோ கடன், எவ்வளோ வட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு தவணை தேதி முதற்கொண்டு கொடுத்தாங்க. அதை வந்து நான் 8 மாதம் வரைக்குமே கட்டிட்டோம். இருந்தாலும் எங்களால் அது இப்போ ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. அதை கட்ட முடியல. நீங்களும் யாரும் இது மாதிரி வாங்கி ஏமாறாதீங்கன்னு சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே, பாய்.